அவன் பேர் காட்டா ரவி. அவன் பேபி அனகொண்டாவோட தம்பி. செம்மரக்கட்டை கடத்தல் வழக்கில் ஜெயிலில் இருந்து நேற்று ராத் தான் எஸ்கேப் ஆயிருக்கான். அவன் தான் இதை செஞ்சுருக்கான். சென்னையில் அவன் தங்கியிருக்கிற இடம் ரொம்ப மோசமானது. ராயபுரம் நம்பர் 10 கட்டுமர தெரு. யாரு? ரவி வீடு தானம்மா? ஆமா, என்ன வேணும்? இருக்காரா? அது இல்லையா. எங்க இருப்பாரு? அதுக்குன்னா ஒரு பொண்டாட்டியா 2 பொண்டாட்டியா எவ ஊட்டாண்டா எங்க போர்க்கிங் கிடக்குது? பீச்சாண்ட போய் பாரு. முண்டகண்டியம்மன் கோயிலுக்கு பின்னாடி ஒருத்தி கீரை. ஏன்டா பார்த்தாலும் அவன் ஊட்டாண்டியே தான் போர்க்கிங் கிடக்கு. இது ஃபாரின் காரு இன்ஜினு சோக்கா இருக்கும் பைச்சினி. இது ஃபாரின் காரு இன்ஜினு சோக்கா இருக்கும் பைச்சினி. இது ஃபாரின் காரு இன்ஜினு சோக்கா இருக்கும் பைச்சினி. இத ஓட்ட தெரிய போவும் வைச்சினே. தெரிஞ்சுனே நீயும் நிக்காதடா மாமா கம்முனு. என் காரு பாடி இருக்கு ஜம்முனு. சிக்னல் தாண்டி வாடா நீயும் கும்முனு. சட்டு புட்டேனே கொஞ்சம் தொட்டேனே ஆட்டம் போட்டேனே என்ன போட கூட்டினே. ஃபாரின் காரு இன்ஜினே சோக்கா இருக்கும் பைச்சினே. எத்த ஓட்ட தெரியா ஓட்டினாக்கா ஒன் சைட் போவும் பைச்சினே. போனாலும் சடன் பிரேக்க போட்டாலும் என் பாடி குலுங்காது. வீல் பஞ்சர் ஆகாது. மலை மேட்டில முக்காது. இது பாதியில நிக்காது. அட தோலும் கிடையாது. போகும் தூரம் தெரியாது. இது ஃபாரின் காரு இன்ஜினி சோக்கா இருக்கும் பைச்சினி. எத்த ஓட்ட தெரியா ஓட்டினாக்கா ஒன் சைட் போகும் பைச்சினி. இது கைக்கு தச்சிக்கான காருடா. இத லைசன்ஸ் இல்லாம டிரைவ் பண்ணுடா. பாருடா பான்சியான நம்பர டச் பண்ணாதடா மச்சி பம்பர. தும்மல் தும்மாலே பாடானி நம்மாலே. டிங்கு டிங்கோல டிங்கரிங் நீ பாரு. கோலண்ட் வாட்டரு நீ கட்டிங் பாட்டாரு. நீதான் ஃபியூச்சரு மேல சொன்ன பேச்சாரு. இதுல போலாம் மாமா டிரைவிங்கு. இதுதான் நல்ல டைமிங்கு. ஆட்ட போலாம் மாமா டிரைவிங்கு. இதுதான் நல்ல டைமிங்கு. பிப் பிப்
விஜயகுமாரை எதுக்கு தூக்குனேன், யார் சொல்லி தூக்குனேன், எங்கே கொண்டு போய் வச்சிருக்க? சொல்லுடா. சொல்ல மாட்டேன். ஓகே. அப்பனுக்கு மகன் சுப்பிரமணி புத்தி சொன்னான். அந்த ஸ்டைலில் ஒன்று டீல் பண்ணலாம். ஓகே. துப்பாக்கி படம் பார்த்துருக்கியா? இளைய தளபதி விஜய் நடிச்ச துப்பாக்கி படம் பார்த்துருக்கிறியாடா கூமுட்டை? பார்த்துருக்கேன். அதுக்கு என்ன? நல்லதா போச்சு. இன்னொரு தடவை படம் பார். தடைகளை தூக்கி முடையடா தளபதி அவன் கழுகிலே நெய்யப்புடையடா. தடைகளை தூக்கி முடையடா. பஸ்ல இருந்த அந்த சின்ன ஸ்கூல் குழந்தைங்க ஒன்று என்னடா பண்ணாங்க? சொல்லிடுறேன்.